கிணத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஸ்னேக் பாப் இருக்கிறான். ஸோ எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா பசங்கள்லாம் ரொம்ப பயந்துட்டு மேலே ஏறிட்டாங்க. எல்லாரும் என்ஜாய் பண்ணலான்ட்டு கிணத்துல வந்தேன். ஃபார் அன்லக்கி ஸ்னேக் பாப் இருக்கிறான். வீடியோவில் பார்த்தீங்க நீங்கள். மக்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஸோ செம்மையாக வெயில் அடிக்குது எங்கள் வில்லேஜில். ஸோ கிணத்துக்கு போகலான்ட்டு எல்லாம் பசங்க முடிவு பண்ணிட்டோம். ஸோ அங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் சின்ன பசங்க எல்லாமே கிணத்துல குளிக்கிறதுக்கு ஸோ போய்கொண்டே இருக்கின்றோம். அப்படியே தொடர்ந்து பாருங்கள். ஸோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ அப்படியே நம்ம தொடர்ந்து போகலாம். ஸோ நம்ம வில்லேஜில் பார்த்தீங்கன்னா நேற்று தான் ஃபுல்லாக மழை பெஞ்சுது. ஸோ பட் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா செம்ம வெயில். ஸோ அப்படியே வேர்வை தண்ணி ஆட்டோமேட்டிக்காக பாடியிலேருந்து வந்துனே இருக்குது. ஸோ செம்மையாக வெயில். ஸோ இருக்க முடியல வீட்டில். அதனால தான் நம்ம வில்லேஜ் பசங்கள்லாம் சேர்ந்து நான் கிணத்துல குளிக்கலாம்ண்ணா வேணாம் அப்படின்ட்டு அடித்து பிடிச்சி கூப்பிட்டு வந்துட்டாங்க. ஸோ அதனால தான் நம்ம இப்போது கிணத்து குளிக்கல் போய் கொண்டிருக்கின்றோம். A few moments later. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிணத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியாக குளிச்சுன்னு இருந்தோம் பசங்க, எங்கள் வில்லேஜ் பசங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே. ஸோ நம்ம தலைவன் எங்கேருந்து வந்தானே தெரில. இந்த ஸ்னேக் பாபு வந்துட்டுக்கிறான். இந்த பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ கொஞ்சம் சின்னது தான். ஸோ இருந்தாலும் பாம்பனே பயம் தானே எல்லாருக்கும். பாம்பு கண்டா படையன் நடுங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் ஜாலியாக குளிச்சுன்னு இருந்தோம். தலைவன் வந்துட்டான். எல்லாமே கிணத்துலேருந்து மேலே ஏறி வந்துட்டோம். ஸோ இருந்தாலும் நான் மேலேருந்து குதிக்க ட்ரை பண்ணினே இருந்தேன். ஸோ குதிக்கலாமா வேணாமான்ட்டு. ஸோ அந்த கிளிப்பு நீங்களே பாருங்கள், வீடியோ எடுத்திருப்பேன். ஸோ ரொம்ப நேரம் ஆச்சு. நான் வந்து பார்த்தீங்கன்னா கிணத்துல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நான் தான் ஃபஸ்ட்டு குதிப்பேன் கிணத்துல. ஒவ்வொரு கிணத்துல பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பயப்படுவாங்க, என்னை தான் குதிக்க வைப்பாங்க. ஸோ நானும் ஃபஸ்ட்டு தான் குதிப்பேன். பட் இந்த மாதிரி டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நடு கிணத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாம்பு இருக்குது. பாம்பு இருக்க சொல்ல எப்படிடா குதிக்கிறது? பாம்புனவே தெரியுங்களா உங்களுக்கு எவ்வளோ பதட்டம் இருக்குன்ட்டு. பாம்பு கூட வந்து பார்த்தீங்கன்னா குளிக்கிறதா? ஐயோயோ, செம்ம பயமாக இருந்தது. நீங்கள் பாருங்கள் அப்படியே நின்றுனே இருந்தேன் நான். ஸோ நேரம் டைம் ஃபுல்லாக ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த வீடியோவை நான் கட் பண்ணிட்டு தான் போட்டிருப்பேன். குதிக்க முடியல, எனக்கு பயமாக இருந்தது. ஸோ லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியோ ஒன்று பாம்பு கிணத்துல இருந்தது. ஸோ அப்படியே நான் குதிச்சிட்டேன். ஸோ பாருங்கள் எப்படி குதிக்கிறேன்ட்டு பாருங்களேன்.
என்னடா குதிக்கிறான்னு சொல்லிட்டு குதிக்கவே இல்லைல்ல, அப்படியே சும்மா நின்றுனே இருக்கிறான்னு பார்க்குறீங்களா? அப்படிதாங்க நின்றுன்னு இருப்பேன். ஏங்க பாம்பு இருக்குங்க கிணத்துல, எப்படிங்க குதிக்கிறது? எனக்கு அந்த சின்ன பசங்க எல்லாம் குதிச்சுன்னுக்கிறாங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி இந்த பாம்பு பார்த்தாவே எனக்கு பயம். அப்படியே குதிக்க ட்ரை பண்ணுவேன், அப்படியே வருவேன், அம்மா ஐயோயோ என்னடா இப்படிடா குதிக்கிறதுன்னு அப்படியே பேக் போயிடுவேன். இப்படியே தாங்க பண்ணின்னு இருந்தேன் நான். லாஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா எப்படியோ ஒன்று குதிச்சுட்டேன். அந்த பாம்பு வந்து பார்த்தீங்கன்னா அந்த 2 பைப்பாண்டை தான் இருந்தது. அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நான் குதிச்சுட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், வெயில் பார்த்தீங்களா எப்படி அடிக்குது பாருங்கள் வெயில். இந்த மாதிரி டைமில் கிணத்துல குளிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே சில்லுன்னு சொர்க்கம் மாதிரி இருக்கும். பட் நம்ம ஸ்னேக் பாபுவோட குளிக்கிறோம் பார்த்தீங்களா, இதுதான் ரொம்ப டேஞ்சர்னு சொல்ல முடியாது, ஜாலியானு சொல்ல முடியாது. ஒரு அந்த கிணத்துல குளிக்கிறது அந்த ஜாலி அந்த இருக்காது. அது அந்த பதட்டத்திலேயே நம்ம மைண்ட் செட் பாம்பு இருக்குது அப்படின்ட்டு நம்ம மைண்ட் செட் அதுலேயே போயிடும். நம்ம கிணத்துல என்ஜாய் பண்ணவே முடியாது. இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிணத்துல குதித்த உடனே மேலே ஏறி அந்த கவுரு பிடிச்சி மேலே ஏறி அங்கே நின்றுப்போம். பிகாஸ் ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே பாம்பு இருக்குல்ல, அந்த பாம்பு எங்கே இருக்குதுன்னு தெரில, குதிக்க சொல்ல மட்டும் அந்த பாம்பு கீழே போயிடும். அப்படியே தாங்க குளிச்சுன்னு இருந்தோம். பாம்பு இருக்குது கிணத்துல, பாம்பு இருக்குது, அப்படியே எகிரி குதிச்சுன்னு இருந்தோம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைமில் அந்த பாம்பு மேலேயே குதிச்சிடுவேன். அந்த வீடியோ பாருங்கள் நீங்கள், நான் அது தொடர்ந்து வரும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோ. இப்போ வரும் பாருங்கள் அந்த பாம்பு, இப்போ வரும். குச்சி அந்த மேலே ஏறி வந்துன்னே இருப்போம். கிணத்துல ஒரு 5 நிமிஷம் கூட இருக்க மாட்டோம், யாருமே இருக்க மாட்டாங்க. இப்போ அந்த பாம்பு வரும். இந்த இருக்கு பாருங்க, இந்த பைப்பாண்டை இருக்கு பாருங்க. தெரியும், உங்களுக்கு தெரியுமா தெரியலன்னு தெரில. ஸோ அந்த பாம்பாண்டை அந்த பைப்பாண்டை வந்து பார்த்தீங்கன்னாச்சு, அந்த பைப்பாண்டை உங்களுக்கு அந்த பாம்பு இருக்கும் தான் நினைக்கிறேன். அதான் ஜூம் பண்ணேன் நான், பாம்பு மேலே ஜூம் பண்ணேன். இதெல்லாம் ஓவர் இல்லை, சும்மா தாங்க ஒரு காமெடி தான் பண்ணேன். அந்த பாம்பு தண்ணி உள்ளே போயிடுச்சு, அதுக்கப்புறமா தான் நான் குதித்தேன். அந்த பாம்பு மேலேயெல்லாம் குதிக்கலை, பாம்பு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி உள்ளே போயிடுச்சு. இப்படியே தாங்க குதிச்சுன்னு இருப்போம், ஜாலியாக இருந்தது. பட் அந்த ஜாலின்னு சொல்ல முடியாது, அந்த பதட்டம், அந்த பாம்பு இருக்கிற அந்த பதட்டத்திலேயே குதிச்சுன்னு இருந்தோம். ஒரு என்ஜாய் பண்ணுற மூடில் இல்லை எல்லோரும். குச்சி கிணத்துல ஒரு 5 நிமிஷம் கூட இல்லை. குச்சி உடனே கிணத்துல நீச்சல் அடித்தாதாங்க அது என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். குச்சி உடனே அந்த கவுரு பிடிச்சி மேலே ஏறி அங்கே கல்லாண்டை வந்து நிற்கிறது, இப்படியே தாங்க பண்ணின்னு இருந்தோம். இந்த பாம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி எங்கள் கிணத்துல வந்து பார்த்தீங்கன்னா, நான் லாஸ்ட் வீடியோ முன்னே ஒரு 1 மந்த் ஆயிடுச்சு அந்த வீடியோ எடுத்து. அப்பயே அந்த பாம்பு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன குட்டியாக இருந்தது. இப்போ என்ன ஆச்சுன்னு தெரியல, அந்த பாம்பு அந்த கிணத்துல இருக்கிற தவளையெல்லாம் சாப்பிட்டு என்னன்னு தெரில, கொஞ்சம் பெருசாகிடுச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு முயம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவ்வளோ பெருசாகிட்டு இருக்குது. இதே போல் இன்னொரு பாம்பு இருக்குது, அது பெரிய பாம்பு. அது நாங்கள் சொல்ல அது வர்றதில்லை மோஸ்ட்லி. அது தண்ணி வந்து பார்த்திங்கன்னா சைலண்ட்டாக அந்த அலை, நம்ம சொல்ல அந்த அலை வரும் பார்த்திங்களா, அது அந்த அலை வராமல் சைலண்ட்டாக இருந்தால் கிணறு, அப்போது மேலே வந்து அப்படியே வரும். அந்த பாம்பு கூடங்க தான் அங்கே குளிப்போம், அவ்வளோதான் சொல்ல முடியும். ஆனால் என்ஜாய்மெண்ட் இருக்காது. அந்த ஆக்சுவலி இது பார்த்தீங்கன்னா தண்ணி பாம்புன்னு சொல்லுவாங்க. இந்த பாம்பு கடித்தாலும் அவ்வளோ விஷம் இருக்காது. அது அந்த தைரியத்தில் தான் நாங்கள் குதிப்போம். இப்படியே தாங்க குதிச்சுன்னு இருந்தோம், ஜாலியாக இருந்தது. பாருங்கள் வீடியோ.
காய்ஸ் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது ஒன்றும் பண்ண முடியலை. நாங்கள் என்னென்னோ பிளான் பண்ணி வந்தோம். ஸ்னேக் பாப் இருக்கிற டைமில் எந்த வீடியோவும் எடுக்க முடியல. இருக்கிற வீடியோ மட்டும் சும்மா ஏதோ ஒன்று எடுத்திருப்பேன். அது மட்டும் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். ஸோ இது போல் நீச்சல் வீடியோஸ், ஃபோட்டோகிராஃபி, வில்லேஜ் பற்றி பிளாப்லா. ஸோ உங்களுக்கு வீடியோஸ் வேணுமானா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மோஸ்ட்லி நம்ம பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோகிராஃபி, இந்த விளாக்ஸ் மட்டும்தான் கவர் பண்ணின்னு இருப்பேன். ஸோ எடிட்டிங்கும் அப்பப்போ நம்ம சேனலில் போட்டுன்னு இருப்பேன். ஸோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் கண்டிப்பாக அந்த ரெட் கலர் பட்டனை மறக்காமல் ஃபஸ்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு மாசான வீடியோவில் பார்க்கலாம். அன்டில் தென் டாட்டா, பாய். மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.